Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நான் என்னோட லைஃப் ஸ்டைலை தாங்க vlogsஆக போட்டுட்ருக்கேன். என்னோட பேர் பிரியங்கா. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இது வீடியோ ஸ்டார்டிங்கில் எது சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, புதுசாக நிறைய புது வியூவர்ஸ் வரீங்க, அவங்களுக்காகத்தான். அதுக்கப்புறமா இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்துட்டிங்கன்னா, சண்டே ஏர்லி மார்னிங் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு, சண்டே ஏர்லி மார்னிங்னா 8 o'clock தாங்க எங்களுக்கு. அந்த வீக் ஃபுல்லாகவே பயங்கர பிஸியாக போகும். எல்லா நாளுமே 5 o'clock எந்திரிக்கணும். ஸோ சண்டே ஒரு நாள் மட்டும் எப்போவுமே 8 o'clock தாங்க. சீக்கிரமாக முழிச்சாலுமே 8 o'clock வரைக்கும் பெட்லேருந்து தான் வருவோம். வந்தோடனே இஞ்சி டீ குடித்தாச்சு. குடிச்சிட்டு காலையிலுக்கு டிஃபன் பார்த்துட்டிங்கன்னா பரோட்டாங்க. என்ன காலையிலேயே பரோட்டாவா? நான் செய்யலைங்க, என்னோடய ஃப்ரெண்டு செஞ்சு கொடுத்துட்ருந்தாங்க. அது கொஞ்சம் சூடாறிடுச்சு. அதனால நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணிக்கிட்டேன். சூடு பண்ணிவிட்டு வெஜ் குருமாவும் பரோட்டாவும் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, ஃபிஷ் எல்லாம் வாங்கலான்னு சொல்லி கிளம்புனோம். ஆன் த வேல பாப்பாவை பாட்டு கிளாஸில் விட்டுட்டு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் வர்றப்போ பாப்பாவை கூப்பிட்டு வந்துடுவாங்க. பாப்பாவுக்கு 10:30 to 11:30 டியூஷன் டைமிங்கு, பாட்டு கிளாஸ் டைமிங்கு. அதனால மேடமை கொண்டு போய் பாட்டு கிளாஸில் விட்டுட்டு அப்படியே நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நாங்கள் கிளம்பியாச்சுங்க. யார் வீட்டில் எல்லாம் இந்த மாதிரி ஒர்க் இருக்கும் சண்டே அன்னைக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் கரெக்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு தம்பி டென்னிஸ் கிளாஸ் போகிறப்போ நான் தம்பியை கொண்டு போய் விடுவேன், பாப்பாவை மாமா கொண்டு போய் விடுவாங்க. இப்போ தம்பி ஹையர் கிளாஸ் வர நாங்கள் டென்னிஸ்லேருந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோங்க. ஏன்னா அவரோட எஜுகேஷன் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் ஸ்போர்ட்ஸ்லேருந்து நிறுத்திட்டு எஜுகேஷன் மட்டும் பார்த்துட்ருக்கோம். இப்போ தம்பிக்கு லீவு தான். ஸோ ஃப்ரீயாக வீட்டில் இருக்கார். அவன் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறான். அதுக்கப்புறமா எங்கே போகணுன்னு பார்த்துட்டிங்கன்னா, பாப்பாவை பாட்டு கிளாஸில் விட்டுட்டு மீன் வாங்கறதுக்கு மீன் கடைக்கு வந்தாச்சுங்க. மாமா இது சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு 2 months-ஆகவே இங்கே தான் எடுத்துகிட்ருக்கேன், எனக்கு இது நல்லா இருக்குது, பார்க்குறக்கு வரையான்ட்டு இருந்தாங்க. நான் மீன் கடையில் என்னடா பார்க்குறது, நான் வரல அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. கடைசியில் நான் போய் பார்த்துட்டு ஒரு மாதிரி இந்த குழந்தைகள்லாம் வேடிக்கை பார்ப்பாங்களா, அந்த மாதிரி இன்றைக்கி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளே நமக்கு வேணுங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். இறாலெல்லாம் பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருந்துச்சு. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ் இருந்துச்சு. அதில் சில மீனோட பேர் கூட எனக்கு தெரியாதுங்க. அதனால நான் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சில ஃபிஷ்ஷெல்லாம் உயிரோடவே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த மீன் கடை வந்ததுலேருந்து எங்கள் மாமா என்ன பண்ணுறாங்கன்னா, வெரைட்டியாக ஃபிஷ் எடுத்துகிட்டு செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன வெரைட்டி புதுசாக ட்ரை பண்ண போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஸ்குவிட்டு தான். இது நான் செஞ்சதே கிடையாது, சாப்பிட்ருக்கேன், நிறைய ஹோட்டல்ஸில் சாப்பிட்ருக்கேன், பட் செஞ்சதே கிடையாது. சரி, இது இன்றைக்கி இது வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி ஸ்குவிட்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஃபிஷ் எல்லாம் இப்படி தாங்க நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன், பெப்பர் பேண்ட்டு. ஏன்னா நிறைய ஃபிஷ் இருந்துச்சுங்க. எனக்கு இதுதான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். எப்படின்னா, இந்த மாதிரி நம்மளே போய் செலக்ட் பண்ணி மீனெல்லாம் எடுக்கிறது. இதுக்கு முன்னாடியெல்லாம் மீன் கடைக்கு போனால் அவங்க எடுத்து காட்டுவாங்க இல்லைங்களா, இந்த ஃபிஷ் இருக்குது அப்படின்னா, இது 1/2 கிலோ, இது 1 கிலோன்னு சொல்லுவோம், அவங்க எடுப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது, நம்மளே வேணுங்கிற குவான்டிட்டி எடுத்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி திருக்கை மீன், அதுக்கப்புறம் ஸ்குவிட்டு, அப்புறம் நெத்திலி மீன், இது 3 தான் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு பாப்பாவையுமே பாட்டு கிளாஸ்லேருந்து கூப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் மாமா போய் யூனிஃபார்ம் மாற்றிட்டு வந்தாங்க. அதே என்ன யூனிஃபார்ம்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, மீனெல்லாம் கழுகுறதுக்கு தான். இதெல்லாம் கழுகி முடிச்சோடனே குளிச்சாதாங்க சாப்பிட முடியும். ஏன்னா மீனோட ஸ்மெல் இருக்கும் இல்லைங்களா, அதனால. இதுதான் ஸ்குவிட்டு. இதை எனக்கு இந்த ரெசிபி எனக்கு யார் இப்போ சொல்லி கொடுத்தாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, வேணிக்கான்னு சொல்லிட்டு ஒரு அக்கா தான். அவங்க எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. அந்த அக்கா சீ ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக சமைப்பாங்கங்க. ரெசிபீஸ் ஒன்றுமே அவ்வளோ எச்சில் ஊறும். ஸோ நான் இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா யூடியூபெல்லாம் பார்த்து செய்வோம். இருந்தாலுமே நேராக செய்கிற ஒருத்தவங்க சொல்கிறப்போ அதோட ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் ஆத்தென்டிக்காக இருக்கும் இல்லையா. அதனால அந்த அக்காட்ட கூப்பிட்டு கேட்டோடனே அந்த அக்காவும் ரெசிபியை 2 minutes சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி அதை வாங்கி மைண்ட் செட்டுக்குள்ளே வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்தோடனே மாமா ஸ்குவிட்டை கழுவிட்டு இருந்தாங்க. இதுக்கடையில் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் பஞ்சாயத்து வந்தாச்சு. இப்போ எங்கள் 2 பேர்த்துக்கு இடையில பாப்பா நின்றுட்டு தம்பி தான் குறை சொல்லிட்டு இருக்காரு. சண்டே பார்த்துட்டிங்கன்னா எல்லாருமே இப்படி தான் கிச்சனுக்குள்ளே வரிசையாக நின்றுட்டுருப்போம். ஏன்னா கிச்சனில் சமையல் வேலை முடிகிற வரைக்கும் ஒரு ஆளும் கிச்சனை விட்டு வெளியே போகாதுங்க. இதுக்கடையில் பார்த்துட்டிங்கன்னா மாமா காலையிலேருந்து டிஃபன் சாப்பிடவே இல்லை. டைம் 11:30 ஆகிடுச்சு. ஸோ அவருக்கும் பசிக்கும் இல்லைங்களா. தோசை ஏதாவது ஊற்றி தரேன், இல்லை பரோட்டா சாப்பிட்றீங்களான்னு கேட்டால் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால மாமாவுக்கு ஒரு சீஸ் ஆம்லேட் மட்டும் போட்டுட்டு அதை டேஸ்ட் தாங்க பார்த்தேன், நான் சாப்பிட்ல. அப்புறம் மாமாவுக்கு நான் தான் ஊட்டி கொடுத்தேன். ஏன்னா மாமா அந்த ஸ்குவிட் எல்லாம்
கழுகிட்டு இருந்தாங்க. ஃபிஷ் எல்லாம் கழுகுறப்போ அது கையில் எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதனால நான் ஒரு ரூபாயை மாமாவுக்கு ஊட்டி கொடுத்துட்டு வெங்காயத்தெல்லாம் வந்து தொளிச்சு வச்சுக்கிட்டாங்க. நம்ம மீன் குழம்புக்கு வேணுங்கிறது, அதுக்கப்புறம் ஸ்குவிட்டுக்கு வேணுங்கிறது, இதெல்லாம் வந்து தனித்தனியாக அதுக்கு வேணுங்கிற திங்ஸை வந்து தொளிச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு வேலை செய்யவே மாமாவுக்கு ஒரு ரூபாய் வந்துட்டு ஆம்லேட்டுமே ஊட்டிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்தது வந்து நான் என்ன பண்ணேன்னா மீன் குழம்பு வச்சிடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு மீன் குழம்புல தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் எப்போவுமே. குழம்பு வெரைட்டிஸ் ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம்னா அடுத்தடுத்த ஃப்ரை வெரைட்டிஸ் சீக்கிரம் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு மீன் குழம்புக்கு ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தில் ஒரே ஒரு துண்டு இஞ்சி போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மீன் குழம்பு வைக்கிற சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சைட்லேயே நான் வந்து ரசம் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. சிலவங்க வந்து குழம்புக்கு கடுகு ஆட் பண்ண மாட்டிங்க, பட் நாங்கள் ஆட் பண்ணிப்பேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வெந்தயம் வந்து கோல்டன் கலர் வந்தோடனே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணி இதுவும் நல்லா பொரிஞ்சிடணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா மொட்டு அரிஞ்சு அதையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணிவிட்டு இந்த சின்ன வெங்காயம் கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. இதுக்கு இடையிலேயே எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ரசம் வந்து நுர கூடி வந்துருச்சு. நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான தக்காளி ரசம் தாங்க வச்சுருந்தேன். அதே மாதிரி ரசம் இறக்குறப்போ இறக்குற குண்டால் வந்து கொத்தமல்லி இலையும் நம்மளோட பெருங்காயம் போட்டிங்கன்னா அதோட அரோமேட்டிக் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா நான் ரசம் இறக்கணுன்னே எனக்கு வந்து வெங்காயமே நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சுங்க. அதுக்குள்ளே தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு வேணுங்கிற மசாலாலாம் இப்போ ஆட் பண்ணிடலாம். மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூளும் 1 ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து எண்ணெயில் ஒரு தடவை சாட்டே பண்ணிக்கோங்க. நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த வெங்காய பேஸ்ட்டு, அதையும் ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. அதுக்கு அடுத்ததான் நான் ஸ்குவிட்டுக்கு ஒரு 1/2 கிலோங்க ஸ்குவிட்டு. இதுக்கு க்ளீன் பண்ணி 1/2 கிலோ, 1 கிலோ எடுத்துருந்தோம். அந்த வேஸ்ட்டெல்லாம் போக ஒரு 1/2 கிலோ எங்களுக்கு வந்து ஸ்குவிட் இருந்துச்சு. இதுக்கு ஒரு 2 கட்டை பூண்டு கட்டையை உரித்து அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் சோம்புத்தூள் போட்டுட்டு இந்த அரைச்சி வச்சிருந்த இஞ்சி இருக்கு இல்லைங்களா, பூண்டு இருக்குது இல்லைங்களா, இஞ்சி ஆட் பண்ணிடாதீங்க, வெறும் பூண்டு மட்டும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதை இதுக்குள்ளே ஆட் பண்ணி 2 கொத்து கருவேப்பிலை வந்து அப்படியே உருகி போட்டுட்டு நல்லா பெசரி கொடுத்துருங்க. பெசஞ்சு கொடுப்போம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா பெசஞ்சு ஊற விட்டுருங்க. இது நல்லா ஊறி வரட்டும். இது ஊறுற கேப்பில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாக்கும் தம்பிக்கும் ஒரு ஜூஸ் ஒன்று கலக்கி கொடுத்துட்டேங்க. கலக்கி கொடுத்துட்டு மாமாவுக்கு கலக்கி வச்சுட்டேன். எங்கள் மாமாவை பாருங்கள் நல்லா சேர் போட்டு உட்காந்துட்டாரு. பாவம் அவருக்கு கால் வலியே வந்துருச்சு. ஏன்னா இவங்க வந்து சீக்கிரமாகலாம் க்ளீன் பண்ண மாட்டாங்கங்க. அப்படியே ஒரு ஃபிஷ்ஷும் கண்ணாடி மாதிரி க்ளீன் பண்ணிகிட்ருப்பாரு. ஃபிஷ்ஷோட ஸ்மெல்லே போயிடும், அந்தளவுக்கு க்ளீன் பண்ணுவாங்க. பாருங்கள் இந்த நெத்திலி மீன் இருக்கு இல்லைங்களா, சின்னதாக இருக்கும் இல்லையா, அது அவ்வளோ நேரம் உட்காந்து க்ளீன் பண்ணாங்க. ஸ்குவிட்டும் இதுவும் சீக்கிரமாக க்ளீன் ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு இருந்துச்சுங்க. இந்த இதெல்லாம் ரெடியாக இருக்குள்ளே நமக்கு மீன் குழம்புமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதி வந்ததுக்கு அப்புறமா நான் வந்துட்டு புளி கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். ஒரு நல்ல பெரிய லெமன் சைஸ்க்கு புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தனியாக ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்மளோட திருக்கை மீனை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். திருக்கை மீன் வந்து மீனோட ஸ்மெல்லே இருக்காதுங்க. உங்களுக்கு மட்டன் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி மீன் குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் போட்டு விட்டுட்டு இதுவுமே ஒரு 10 to 15 minutes ஆயிடுச்சுங்க. ஸ்குவிட்டுமே இதை வந்து ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இது ஸ்குவிட் இதுக்குள்ளே போட்டு கொஞ்ச நேரம் கிளறி கொடுத்தாங்க. அதுலேருந்தே தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ குக்கரை க்ளோஸ் பண்ணி விட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால அக்கா இந்த மாதிரி செஞ்சு பார்க்க சொன்னாங்க. இது வந்து விசில் வந்த உடனேவே இறக்கி வச்சுட்டாங்க, அது ஆறட்டும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நெத்திலி வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து பொரிக்கிறதுக்காக மசாலா பரட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஜேபி மசாலா தான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஒரே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/2 லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு 3 துளி, அதாவது 1 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதையும் நல்லா கலந்துட்டு இதுக்குள்ளே வந்துட்டு நம்மளோட நெத்திலி மீன் இருக்கு இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணி நல்லா பரட்டி ஃப்ரீசரில் போட்டுட்டிங்கன்னா நம்ம பொரிச்சு எடுக்கிறப்போ மசாலா பிரியாமல் நல்லா வரும். நான் வந்து மசாலா அரைச்சும் வைப்பாங்க, பட் டைம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் செய்வேன். மேக்ஸிமம் வந்து கடை மசால் வாங்கி பரட்டி வச்சுருவேன். இந்த மாதிரி பரட்டி இவ்வளோ சூப்பராக வந்துடுங்க. இதை எடுத்து உள்ள வச்சுட்டு ஸ்குவிட் வந்து சூடாறிடுச்சு இல்லைங்களா, அதை வந்து ஒரு இரும்பு தவா ஒன்று வச்சுட்டு ஒரே 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த வெந்த ஸ்குவிட்டை வந்து இந்த பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். அதில் லைட்டாக தண்ணி இருக்க மாதிரி
மாதிரி இருந்துச்சு இல்லையா, அது நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது, டேஸ்ட் வந்து சொல்லவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கணுவாய் வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணி சாப்பிட்டேன். அக்காவுக்குமே ஃபோன் பண்ணி நான் தேங்க்ஸுமே சொல்லியிருந்தேங்க. ஏன்னா எனக்கு ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா இருந்த திங்ஸ் எல்லாம் இப்போ ப்ரிப்பேர் பண்ண திங்ஸ் எல்லாம் எடுத்து டைனிங் டேபிளில் வச்சுட்டு பாத்திரம்லாம் கழுகி எடுத்துட்டேங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வேன். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி வேலை செய்வீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பாத்திரத்தெல்லாம் எடுத்து கமுத்திட்டு குக்கரை வந்து வெயிலில் வச்சாச்சு. பாத்திரம் கழுவுற கூடையுமே வெயிலில் வச்சு விட்டுட்டு இப்போ பாருங்கள் கவுண்டர் டாப் எவ்வளோ க்ளீன் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ மதியானம் லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்துடலாங்களா. மீன் குழம்பு, ஸ்குவிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி ரசம், ஒயிட் ரைஸு. இப்போ வந்து ஃபிஷ்ஷு சில்லி மட்டும் நான் பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சு எடுத்துகிட்டு நாங்கள் எல்லோரும் ஒட்டுக்கா உட்காந்து தாங்க சாப்பிடுவோம். எவ்ரி சண்டே எங்களோட ரூல் இது தான். ஏன்னா அந்த வீக் ஃபுல்லாக ஆளுக்கு ஒரு டைமில் சாப்பிட்டு ஓடிடுவோம். நைட்டு கூட டைம் இருக்காது. மாமா வரக்குள்ளே பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ஊட்டி கொடுத்துருவேன் இல்லைங்களா. அதனால் எவ்ரி சண்டே வந்து எல்லோரும் சேர்ந்து உட்காந்து தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் யாராவது வந்து ரூல்ஸ் மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க? ரூல்ஸ் கிடையாது, இது ஒரு பாண்டிங் க்ரியேட் பண்ணும். அந்த வீக் ஃபுல்லாக நடந்த விஷயங்களை அவங்க அப்பா கூட ரொம்ப ஜாலியாக வந்து என்ன பண்ணிப்பாங்க, ஷேர் பண்ணிப்பாங்க. இப்போ நான் ஃபிஷ்ஷை பொரிச்சு வைக்க 2 கல்பிரிட்ஜு தூக்கிட்டு ஓடிட்டுருக்காங்க. நானும் ஃபிஷ்ஷை பொரிச்சு போடுறேன். அந்த குண்டா மட்டும் நிறைய மாட்டேங்குதுங்க, ஃபிஷ்ஷு மட்டும் தீர்ந்துட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக பொரிச்ச மீனெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஃபுட்டு சாப்பிட்றலான்னு சொல்லி வந்தாச்சுங்க. சாப்பிட்றதுக்கு நான் பாப்பா தம்பி ஃபஸ்ட்டு உட்காந்துட்டு இருந்தோம். மாமா வந்து குளிச்சுட்டு வந்தாங்க. குளிச்சுட்டு வந்துட்டு அவர் வந்து எங்களுக்கு நேர் பேக் சைடு உட்காந்துருக்காரு. ஏன்னா ஷர்ட் போடலாங்கனால வீடியோ வந்து எனக்கு கவர் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா குட்டீஸு பாப்பாவுக்கு எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்துட்டு கடைசியாக தாங்க நான் சாப்பிடுவேன். இந்த மாதிரி தான் உங்கள் சண்டேஸ் போகுச்சா? நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க இன்றைக்கி அப்படிங்கிறத கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள். அன்றைக்கி வந்து நிறையாவும் சாப்பிடுவோம். அந்த சாப்பாடும் பயங்கர ருசியாக இருக்கும். இந்த வீடியோவில் போட்டிருந்த குழம்பு இல்லை கிரேவி நீங்கள் இதில் ஏதாவது ட்ரை பண்ணிங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு அதோட ஃபோட்டோவை வந்து என்னோடய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுங்கள். நான் என்னோடய வீடியோவில் உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நாளைக்கு மீண்டும் மீட் பண்ணுறேன். பாய், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.